வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட வாழ்ப்பேன் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் தென் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆம்ஜி பர்த் பெட். ஓகே மக்களே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் நம்மளோட சிக்ஸ் அப்டேட் கொடுத்துருந்தேன். அதாவது பஜ்ஜீஸோட சிக்ஸ் அப்டேட் கொடுத்துருந்தேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் போய் கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். சூப்பரான சிக் அப்டேட் உங்களுக்கு அந்த வீடியோவில் காத்துகிட்டே இருக்குது. அண்ட் தென் இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபின்ச்சஸோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங், நாம் இந்த கேஜில் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் ஃபின்ச்சஸ் போட்டிருந்தோம். இன்னும் ஒரு செப்பரேட்டாக 2 பார்ட்டிஷனில் ஜம்போ ஃபின்ச்சஸ் போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இது ஃபுல்லாக என்ன அப்டேட் இருக்குது, நம்மளுக்கு ரிசல்ட் கிடச்சிச்சா இல்லையாங்கிறது பார்க்கலாம். ஓகே மக்களே, நம்மளோட ஃபர்ஸ்ட் பழைய 2 பேர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட அப்டேட் வந்து இந்த வீடியோட கடைசியில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இந்த டைம் வந்து அவங்க மேசிவான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட சிக்ஸை நம்ம சேலும் பண்ணியிருந்தோம், அது எல்லாமே வீடியோட கடைசியில் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு இவங்க தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பேர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் மெயினாக கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே ஒயிட் ஜீப்ரா மட்டும்தான். ஸோ பெருசாக மியூட்டேஷன்ஸ் வேறு எதுவும் எடுக்கலை. ஸோ கூடிய சீக்கிரம் எடுப்போம். அது வரைக்கும் இதோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க வந்து என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எட்டி பார்த்தா, ஸோ 2 எக் வச்சுருக்காங்க. இவங்க கூட பேர் போட்டவங்க மற்றவங்களாம் சிக்கன் நெஸ்ட் அவுட் பண்ணி கூட கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்க வந்து இப்போ தான் எக்லேயே பண்ணியிருக்காங்க. பட் இருக்கட்டும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஏன்னா ஃபின்ச்சஸை பொறுத்தவரை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் செட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து பயங்கரமாக கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் வந்து நெக்ஸ்ட் பேர் இவங்க தான் எட்டி பார்த்தேன். இன்குபேஷனில் இருந்தாங்க. ஸோ அதனால் கேமை உள்ளே கொண்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவங்கள ஃப்ரீயாகவே விட்டுட்டேன். ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஸோ நான் சொன்ன மாதிரியே பைடு, நார்மல், ஜீப்ரா இதுதான் 3 தான் நம்மகிட்ட இருக்கும். ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இவங்க எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஆர்வமாக எட்டி பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. வெறும் வந்து கேஜ், அதை என்ன சொல்கிறது, அந்த நெஸ்ட் பாக்ஸ்க்குள்ளே நெஸ்ட்டு மட்டும் தான் பில்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அப்போயே நினச்சேன், எல்லாத்தையும் திருடிட்டு போகிறப்பயே நினச்சேன் இவன் எதுவும் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் சும்மா ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. பட் கண்டிப்பாக கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும் இல்லையா. ஸோ பேர் செட் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட், ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு. ஸோ இங்கே முன்னாடி நிற்கிறது ஃபீமேலுக்கு வந்து இந்த மாதிரி ஃபெதர் லாஸ் நிறையா இருக்கு இல்லையா. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் வந்து கால்சியம் பத்தில் நான் வந்து ப்ராப்பராக ஃபுட்டு கொடுக்க முடியல. நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன் ப்ரீவியஸாகவே எனக்கு கோவிட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சுச்சுவேஷனில் ஒரு 20 days ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாதனால தான் இந்த கண்டிஷன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இதில் எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன். ஸோ மெயினாக வீக்லி 3 to 4 days வந்து எக் ஃபுட் வைங்க. அண்ட் தென் கால்சியம் ரிச்சான ஃபுட்ஸ் நிறைய கொடுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாவே அந்த டிசீஸ் எல்லாமே க்யூர் ஆகிடும். டிசீஸ் கிடையாது, ஹேர் ஃபால் வந்து கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். ஸோ இவங்க வந்து நம்மளோட நெக்ஸ்ட் பேர். இவங்க என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சூப்பரான கிளிப்பும் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ ஃபின்ச்சஸை பொறுத்த வரைக்குமே அந்த க்யூட்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபீடு கேட்குற அழகே தண்ணின்னு சொல்லலாம். ஸோ நான் போனோடனே கரெக்டாக அவங்க அதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதோட என்ன சொல்கிறது, அந்த ஃபுட் பேக் ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பேரண்ட் வந்து சூப்பராகவே கேர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ஃபின்ச்சஸில் பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய விஷயம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஃபின்ச்சஸ் நான் பண்ணது காரணமும் இந்த மாதிரி சிக்ஸோட அழகை ரசிக்கிறதுக்கு தான் சொல்லலாம். ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் பேர் வந்து இவங்க தான். ஸோ ஒயிட் அண்ட் தென் ஜீப்ரா. ஸோ எத்தனை டைம் சொன்னாலும் இந்த 2 காம்பினேஷன் தான் இருக்க போகுது. பட் டோன்ட் வரி, கூடி சீக்கிரம் நிறைய மியூட்டேஷன்ஸ் நம்ம போக போகிறோம். ஸோ இந்த ரிசல்ட்டை பொறுத்து தான் நம்ம எல்லாமே போகலான் இருந்தோம். இந்த ரிசல்ட்டும் ஓரளவுக்கு ஓகேவா மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ இன்னொரு கிளச் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக இன்னும் ஒவ்வொரு அப்டேஷன் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஃபின்ச்சஸ்லையும் பஜ்ஜீஸ் மாதிரியே நிறைய அப்டேஷன் கொண்டு வரலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபின்ச்சஸும் நான் நிறைய மியூட்டேஷன் எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ அது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணுறேன். அண்ட் தென் இந்த பேர் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு எட்டி பார்த்தா 4 eggs வந்து க்யூட்டாக லே பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறது, இப்போ நம்ம 8 பேர் போடுறோம் அப்படின்னா 8 பேருமே ஒரே டைமில் வந்து எக் வச்சு ஹேட்ச் பண்ணி கொடுக்காது. கண்டிப்பாக வந்து ஒரு சில பேர் உடனே செட் ஆகிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஸோ இந்த ஃபீமேல் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஸோ இவங்களுக்கும் அதே பிரச்சனை தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் பத்தில். ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா க்யூட்டாக ரெடி ஆகிட்டாங்க. இவங்க நம்மளுக்கு எத்தனை சிக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 2 சிக் கொடுத்துருக்காங்க. அதாவது 3 எக் வச்சுருந்துருக்காங்க. 2 சிக்கு வந்து சூப்பராக நெஸ்ட் அவுட் கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டாங்க. இன்னொரு 1 வீக்கில் அழகாக நெஸ்ட் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபின்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக் வச்சு சிக்கு வந்து ஹேட்ச் பண்ணி வெளியே கொடுக்குறது தெரியவே தெரியாது. ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ நான் ஃபர்ஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்மளோட சிக்ஸோட அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க தான், அதாவது நம்மளோட ஃபர்ஸ்ட் வாங்கின பேரோட அப்டேட்டு. ஸோ இந்த 2 பேர்லேருந்து வந்த சிக்ஸ் தான் இது எல்லாமே. இவங்க எல்லாத்துக்கும் ஒரு 2.5 மாதம் பக்கமே ஆச்சு. இன்னொரு 1 மாதத்துல இவங்களே ப்ரீடிங் போட்டுடலாம். இவங்க எல்லாமே நமக்கு தான். ஸோ இவங்க வந்து நமக்கு வந்து செகண்ட் கிளச்சில் வந்த சிக்ஸ்ன்னு சொல்லலாம். ஓகேங்களா, கிட்டத்தட்ட ஒரு 8 சிக் வந்திருந்தாங்க. ஸோ இந்த டைமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சிக்கன் நான் போன கிளச்சில் சேல் பண்ணதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட லைனேஜ் நம்மகிட்டே இருக்கட்டும், நாம் இதை வச்சு நிறைய டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் பண்ணியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இந்த டைம் கிட்டத்தட்ட ஒரு நல்ல செமி அடல்ட் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. இப்போ இவங்க எல்லாத்தையும் மேல் ஃபீமேல் பிரித்து போட போகிறோம். ஏன்னா இப்போ உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியும் எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பிரித்து போட்டு ஒரு 1 மாதம் கழிச்சு ப்ரீடிங் போட்டோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பராகவே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிளச்சில் நெஸ்ட் அவுட் ஆனவங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 சிக் கொடுத்துருக்காங்க. ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5 சிக் கொடுத்தாங்க. இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா 4 சிக் கொடுத்தாங்க. டோட்டலாக 9 சிக் வந்து நம்மளோட
பழைய 2 பேர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த 2 பேர் இருந்து நமக்கு கிடச்சிருக்கு. ரொம்பவே ஹாப்பியான விஷயம் தான். இதே மாதிரி இப்போ நான் போட்டிருக்க 8 பேருமே கொடுத்தாங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளச்சில் அந்த நம்ம பழைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே 3 சிக் தான் கொடுத்தாங்க. ஸோ கொஞ்சம் ஏஜ் ஆக அதே மாதிரி நம்ம அடாப்டேஷன் ஆகணும், அதாவது நம்மளோட ரூமுக்கு வந்து அடாப்ட் ஆகணும், நம்மளோட ஃபார்முக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களும் நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இதுக்கு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபின்ச்சஸை பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த க்யூட்டான ஃபின்ச்சஸை நம்மகிட்ட நிறைய பேர் வாங்கிட்டும் போயிட்டாங்க. ஸோ அண்ட் தென் நம்மளோட நெக்ஸ்ட் பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்போ தான். ஸோ இதில் ஒரு க்யூட்டான இன்ஃபர்மேஷனும் இருக்குது, ஒரு ஃபன்னியான இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து க்யூட்டான இன்ஃபர்மேஷனை பார்த்துடலாம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீப்ராவில் வந்து ஜம்போ தான். ஸோ இந்த ஃபின்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப நானே ரொம்ப என்ன சொல்லுது, நானே வியந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசனா, இவங்ககிட்ட நான் அதை எதிர்பார்க்கல, பட் இருந்தாலுமே ஓரளவுக்கு ஒரு டீசென்ட்டான ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் பாட்டில் தொடர்ந்து செக் பண்ணி காமிக்கிறேன். இன்னொரு ஃபன்னியான விஷயம் சொன்னேன் இல்லையா, அது இந்த பேரில் கிடையாது, அது இன்னொரு பேரில் தான். ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு பாட்டை காமிச்சிட்டு அப்புறம் அங்கே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பாட்டில் நீங்களே பார்க்கலாம், உள்ளே கிட்டத்தட்ட ஒரு 4 சிக்குலேருந்து 5 சிக் வரைக்கும் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கிளச்சில் 4 to 5 சிக் அதுவும் ஜம்போவில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் டங்க் ரோல் ஆகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஸோ அதே மாதிரி இந்த சிக்ஸை வந்து பார்க்குறதுக்கும் செம்ம க்யூட்டாக இருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ராவில் தான். ஆப்வியஸ்லி மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே ஜீப்ரா அப்படிங்கிறப்ப சிக்ஸும் ஜீப்ரா தான். பட் சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபானோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் ஒயிட்டோ உள்ளதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது அந்த இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ அவங்களோட ஜென்ரேஷனை பொறுத்து தான், அவங்களோட அப்பா அம்மா தாத்தா அது எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து தான் இது இருக்கும். பட் ஜம்போவில் ஒரு 4 to 5 சிக்ஸ் அப்படிங்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் கிளச்சில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு சூப்பரான விஷயம் தான் சொல்லலாம். ஸோ நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க நெஸ்ட் அவுட் ஆகி எப்படி வரப்போகிறாங்க அப்படின்னு சீரியஸாக எனக்கும் தெரில. ஸோ கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் நெஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபன்னியான பார்ட்டுக்கு போகலாம். ஸோ இவங்க வந்து நம்மளோட இன்னொரு பேர் ஆஃப் ஜம்போ. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மேல் இல்லையா. ஸோ செம்ம ஆக்டிவாக செம்ம துருத்துருன்னு இருந்தான். நானும் அப்படி தான் பார்த்தேன். ஓகே செம்மையாக இருக்கான், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுப்பான், குறைஞ்சபட்சம் ஒரு 7 டிஜிட் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நானும் கனவு கண்டுகிட்டே இருந்தேன். பட் என்ன உண்மையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவன் கூட இருக்க பேரும் மேல் தான். ஓகே மக்களே, இதே மாதிரி நீ சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ண வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டேட்டா பேஸ் சொல்ல போகிறது நான் உங்கள் வாலிபன் கௌதம். அண்ட் தென் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MG Virtual. நன்றி மக்களே. நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐகானை மறக்காம டச் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.